வெல்கம் டு ஈஸ்வரி பிளாக் ஹப். இன்றைக்கி வீடியோவில் கஷாயம் ரெடி பண்ண போகிறோம். எங்கள் வீட்டு தோட்டத்துலேயே மூலிகை இருக்குது. வாங்க மூலிகையெல்லாம் பறித்து கஷாயம் ரெடி பண்ணலாம். வாங்க போகலாம். பாருங்கள், துளசியில் 2 துளசி இருக்குது. லக்ஷ்மி துளசி இது கருந்துளசி. இது பாருங்கள், இது பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. வேப்ப இலை, கீழா நல்லி பாருங்கள், கீழா நல்லி, கத்தாழை, பப்பாளி, இதெல்லாம் கீழா நல்லி. இது பாருங்கள், எல்லாம் பறிச்சிட்டோம். வெளியில் நிறைய இருக்குது, எடுக்கிறோம். பாருங்கள், இது குப்பைமேனி, இது கற்பூரவள்ளி. இது பாருங்கள், எங்கள் செடியில் பாருங்கள் எல்லாம் செம்பருத்தி. அந்த கற்பூரவள்ளி தொட்டியில் வச்சுருக்கோம். கோவை செடி, கோவைக்காய் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கோவை செடி தான். ஃபுல்லாக இந்த வேலி ஃபுல்லாக கோவை செடி தாங்க. கோவை செடி, கோவைக்காய் விட்டுருக்கு பாருங்கள். நிறைய கோவைக்காய் இருக்குது. நாங்கள் கோழி வளர்த்துறோம். அந்த கோழிங்கெல்லாம் பழுக்க பாருங்கள் சாப்பிட்டுருக்கு பாருங்கள். கோழி கொட்டி சாப்பிடும் இந்த கோவை இலை. பாருங்கள், முருங்கை மரம் எல்லாம் 2 மரம் இருக்குது. நல்லா துளிர் விட்டுருக்கு. அதுவும் மூலிகைக்கு தேவையானது தான். நான் மூலிகை கலக்குள்ளே சொல்கிறேன். முருங்கை மரம் பாருங்கள் இருக்குது. பாருங்கள், பிரண்டை வச்சுருக்கோம் வீட்டில். இந்த பிரண்டை உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த பிரண்டை இலை கொழுந்தாக பறிச்சுக்கணும். வில்லேஜிலலாம் நிறையா இருக்கும், டவுனில் கிடைக்கிறது கஷ்டம். நாங்கள் எல்லாமே வச்சுருக்குறோம். இந்த குழந்தைங்களுக்காக கோழி வளர்த்துறோம், அதுக்காக மூலிகைக்கு எல்லாம் வச்சுருக்குறோம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் மூலிகை கஷாயம் செய்கிறது பார்க்கலாம். என்னென்ன மூலிகைன்னு பார்க்கலாம். பாருங்கள், பிரண்டை இலை, குப்பைமேனி பாருங்கள், கற்பூரவள்ளி, முருங்கை இலை, கருந்துளசி, மிளகு ஒரு 10 மிளகு, சீரகம் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூனு, இஞ்சி, சின்ன வெங்காயம் 1, பூண்டு 4 பல், கருவேப்பில்லை, பப்பாளி இலை, கோவை இலை, கீழா நெல்லி, வேப்ப இலை நீங்கள் இன்னும் 2 கூட போட்டுக்கலாம். கசப்பு நிறைய இருந்தால் நான் இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன். நிறைய கசப்பு இருந்தால் குடிக்க மாட்டாங்க, அதனால் 2 வச்சுருக்கேன். கொழுந்தாக வைக்கணும். பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூனு. அவ்வளோதான், எல்லாம் ரெடி பண்ணுறது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மூலிகையெல்லாம் எல்லாமே நாங்கள் தோட்டத்தில் வச்சு வளர்த்துறோம். எல்லாமே எங்கள் இடத்துல இருக்கிறது தான். இருந்தாலும் கழுவிக்கலாம். மழை பெய்யுது, காற்றடிக்குது, மண்ணெல்லாம் போகும். அதனால் இந்த மூலிகை இலை வரைக்கும் கழுவிக்கலாம். கருவேப்பிலை குச்சோடு போடணும், ரொம்ப நல்லது. பப்பாளி இலை, கோவை இலை, கீழா நெல்லி, வேப்ப இலை கூட அப்படியே கிள்ளி போட்டுக்கோங்க. இப்படி 2 இப்படி கிள்ளி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதெல்லாம் நான் அம்மியில் கொட்டி காமிக்கிறேன். பாருங்கள், தண்ணியில் எல்லாம் போட்டாச்சு. நல்லா 1 முறை 2 முறை நல்லா நிறைய தண்ணி ஊற்றி நல்லா. இங்கே மழை பெய்யுது, அதனால் எந்த குப்பையும் இல்லை. விடாது இப்போ வரைக்குமே மழை தான். அதனால் பாருங்கள், எல்லாம் தண்ணியில் போட்டு கழுவி வடித்து ஒரு கிண்ணத்தில், நீங்கள் அலசுகிற தண்ணி கூட கொஞ்சம் நல்ல தண்ணியாக ஊற்றி அலசுங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற தண்ணியை. ஏன்னா தண்ணி எப்படியாவது அந்த மூலிகை இலையில் இருக்கும். ஏன்னா குழந்தைங்க நம்ம எல்லாம் குடிக்கிறதுனால. பாருங்கள், எல்லாம் கழுவி இப்படி எடுத்து வச்சுக்கணும். வாங்க இதெல்லாம் இப்படி என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த இஞ்சி பூண்டெல்லாம் என்ன ரெடி பண்ணலான்னு அப்படியே போடக்கூடாது. கஷாயத்தில் அவ்வளோ இறங்காது அந்த எசன்ஸு. பாருங்கள், இஞ்சி 1 கில்லு, இது பூண்டு 4 பல், வெங்காயம், மஞ்சத்தூள் அப்படியே போட்டுக்கலாம், மிளகு, சீரகம்,
எல்லாம் இந்த மாதிரி கல் இருந்தால் கல்லில் தட்டிக்கோங்க, இல்லைன்னா அம்மியில் தட்டுறதுனாலும் தட்டிக்கோங்க. பாருங்கள், கல்லில் இடிச்சாச்சு. இஞ்சி, பூண்டு, சீரகம், மிளகு எல்லாம் கல்லில் வச்சு ஒரே ஒரு சின்ன வெங்காயம். ஏன்னா இது எல்லாமே கொஞ்சம் சூடான பொருள், அதனால் ஒரு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். எல்லாம் இப்போது நான் வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நாங்கள் 4 பேர் இருக்கிறோம் இப்போ குடிக்கிறதுக்கு. இதை வந்து 2 டம்ளர் ஆகிற வரைக்கும் சுண்ட வைக்கணும். நீங்கள் இதில் போட்டு இடித்து போட்டாலும் சரி, அப்படியே போட்டு, ஏன்னா நிறைய நேரம் கொதிக்கிறதுனால தலையை அப்படியே போட்டுக்கலாம். பாருங்கள், போடுறேன். போட்டுட்டு மஞ்சத்தூள், பாருங்கள், பெருங்காயம் நிறைய போட்டுறாதீங்க. பெருங்காயம் ஒரே ஒரு சிட்டிகை பார்த்துக்கோங்க, 4 பேருக்கு. வாங்க, இது கஷாயம் கொதிக்க வச்சு இந்த கஷாயம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கஷாயம் செய்யலாம் வாங்க. இதை நல்லா கொதிக்கணும். நீங்கள் ஃபுல்லாக வச்சுக்கலாம், மீடியமாக வச்சு நல்லா அந்த 4 டம்ளர் தண்ணி 2 டம்ளர் ஆகணும். ஆளுக்கு அரை டம்ளர் 1/4 டம்ளர் குடித்தா போதும். பாருங்கள், கஷாயம் வச்சாச்சு ஸ்டவ்வில். அதோட 2 உப்புக்கல் போட்டுக்கணும். போட்டுட்டு பாருங்கள், இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எல்லாம் வச்சாச்சு. கஷாயம் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆகி முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கஷாயம் கொதிச்சிட்டு இருக்குது. கலர் பாருங்கள், கஷாயம் கலர் மாறிட்டு இருக்குது. 4 டம்ளர் தண்ணி ஊற்றணும். இப்போ 3 டம்ளர் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். நான் இந்த கஷாயம் வந்து வீடியோவுக்காக போடவே இல்லை. நாங்கள் ஒவ்வொன்றும் சாப்பிட்டு பார்த்து அனுபவிச்சுட்டு தான் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்குறோம். அதனால் இது வந்து நானெல்லாம் வில்லேஜில் பிறந்த பொண்ணு. கிராமத்தில் இந்த இலையெல்லாம் எங்கள் பாட்டிங்க எங்களுக்கு செஞ்சு தருவாங்க சின்ன வயசுலேயே. அதிலேருந்து அப்படியே என்னுடைய உடம்பு அப்படி தான். நான்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய போனதே கிடையாது இது வரைக்கும். ஜுரம்னா கூட இந்த கஷாயம் குடித்தா சரியாகும். ரொம்ப முடியலன்னா ஒரு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அப்படி ரொம்ப ஜுரம் வந்துட்டா போய் ஒரு இன்ஜெக்ஷன் பண்ணுவோம். வேறு எதுக்காக சளிக்கெல்லாம் இன்றைக்கி வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டதே இல்லை. நான் சளிக்குன்னு தலைவலி சளிக்குன்னெல்லாம் சாப்பிட்டது கிடையாது. அதே மாதிரி எங்கள் பையனுக்கும் அதே மாதிரி தான் கொடுத்து மூலிகை கொடுத்து வளர்த்தணும். அவனையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகல. அவனுக்கு மேரேஜ் ஆகி 2 குழந்தைங்க இருக்குது. அந்த குழந்தைங்களுக்கும் இப்போது ஒரு பேபிக்கு 6 வயசு, இன்னொரு பேபிக்கு 4 வயசு ஆகுது. அதனால் அந்த குழந்தைங்களுக்கும் இன்றைக்கி வரைக்கும் சளினா உடனே கொடுத்துருவோம். நீங்கள் சளி பிடிச்சாலும் சளி பிடிக்கலனாலும் இந்த குளிர்காலத்தில் மழை காலத்தில் இந்த வாரானா சனிக்கிழமான இந்த மூலிகை நீங்கள் குடிச்சு பாருங்கள். 2 வயசுக்கு மேலே 3-4 வயசுக்கு மேலேன்னா அரை டம்ளர் தாராளமாக தரலாம், ஒன்றுமே ஆகாது. இப்போ நான் எடுத்து வச்ச மூலிகை பார்த்துருப்பீங்க, வீடியோவில் போடுறோம் பாருங்கள். பார்த்துட்டு அது மாதிரி எடுத்து நீங்களும் செஞ்சு பெரியவங்களுக்கெல்லாம் அரை டம்ளர் குடிச்சிங்கன்னா உடனே அந்த நெஞ்சு சளியெல்லாம் தொடர்ந்து சரியாயிடும். நிறையா சளி இருந்தால் 2 நாள் 3 நாள் தொடர்ந்து காலையிலானா குடிங்க. இதை குடிச்சிட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள் பாருங்கள். நல்லா அவ்வளோதான், 2 டம்ளர் அளவுக்கு வந்துடுச்சு பாருங்கள். நான் தலை இடிக்காத போட்டே இந்த மாதிரி இருக்குது. நீங்கள் இடித்து போட்டு கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா பண்ணிக்கலாம். பாருங்கள், மூலிகை ரெடி ஆயிடுச்சு. 2 டம்ளர் ஆயிடுச்சு. நீங்கள் உடனே அவசரம்னா உடனே ஆற்றி கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு 5 நிமிஷம் 2 நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த தலையில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் இறங்கிடும். பியெல்லாம் இறங்கிடுச்சு பாருங்கள். கஷாயம் எப்படி கலர் மாறிடுச்சு பாருங்கள். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இதை நம்ம ஃபில்டரில் வடிகட்டி கொஞ்சம் வெதைன்னு நாம் கொஞ்சம் பெரியவங்க காஃபி டீ குடிக்கிற மாதிரி இருந்தால் குடிச்சிக்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஆற்றி கொஞ்சம் வெதைன்னு இருக்கிற மாதிரி குடிக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் கசப்பாக இருக்கும். வேப்பலெல்லாம் போட்டதுனால மிளகு போட்டிருக்கோம், கொஞ்சம் காரமாக இருக்கும். அதனால் கடன்னு குடிக்கணும். தண்ணி பக்கத்தில் வச்சுக்கோங்க. சும்மா ஏதோ ரொம்ப பிள்ளைங்க குடிக்காத பிள்ளைங்களுக்கு கொஞ்சோண்டு சக்கரை மாதிரி கொஞ்சம் ஒரு சிட்டிகை வாயில் போடுற மாதிரி வச்சுக்கோங்க. இது குடித்த உடனே அந்த வாயில் போட்டால் குழந்தைங்க வாமிட் பண்ணாது. வாரானா சனிக்கிழமைனா கொடுங்க. இப்போல்லாம் மழை காலம் வந்துடுச்சு, அடுத்தது பனிக்காலம் வரும். நீங்கள் தொடர்ந்து வாரானா சனிக்கிழமை இது ஒரு 1/4 டம்ளர் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கஷாயம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு ஆறிடுச்சு. நம்ம பெரியவங்கெல்லாம் குடிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரியோ இல்லைன்னா காஃபி ஃபில்டர் போல் வடிகட்டிக்கலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கட்டாயம் இந்த ரிசல்ட் என்னன்னு சொல்கிறீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.